Hi friends, welcome to Unlimited Foodies. நான் உங்க சூரியகலா விஸ்வநாதன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வெஜ் மோமோஸ். வெஜ் மோமோஸ்க்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கப் மைதா, ஒரு வெங்காயம் சாப் பண்ணது, 100 கிராம் கோஸு, ஒரு கேரட் துருவியது, 2 கொத்து ஸ்ப்ரிங் ஆனியன், இஞ்சி தேவையான அளவு, 5 பல்லு பூண்டு, பச்சை மிளகாய் 2, பெப்பர் வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம், சால்ட்டு நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம், தேவையான அளவு எண்ணெய். இப்போ நம்ம மோமோஸ் செய்கிறதுக்காக மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிட்டோம். இது ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே வைக்க வேண்டிய ஸ்டஃபிங் பார்ப்போம். இப்போ வானல் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, இது கொஞ்சம் வதங்கின உடனே பச்சை மிளகாய், அடுத்தது ஒரு வெங்காயம் சாப் பண்ணது, இப்போ அடுத்தது கோஸ், இப்போ நெக்ஸ்ட் வந்து கேரட் போட போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், இதுக்கு தேவையான அளவு உப்பு, நெக்ஸ்ட் தேவையான அளவுக்கு பெப்பர். இதில் வினிகரும் சோயா சாஸும் ஆட் பண்ணலாம். ஆனால் அது குவாரண்டைன்றதுனால நான் வெளியில் போக முடியாதனால நான் அதை ஆட் பண்ணலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆட். இந்த அளவு வதங்கந்தே போதும். இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்க்கலாம் நெக்ஸ்ட். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மாவு எடுத்து நம்ம உருட்டிக்கலாம். இப்போ நம்ம இது ரவுண்டாக உருட்டியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஃபில்லிங் பார்க்கலாம். இப்போ இதை நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் மாதிரி மடிச்சுக்கிறோம். இதை நம்ம நல்லா வந்து டைட் பண்ணிக்கணும். ஏன்னா இது உள்ளே இருக்க ஃபில்லிங் வெளியே வரக்கூடாது. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க மோமோஸை
இட்லி குக்கரில் ஒரு 10 நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மோமோஸ் இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மோமோஸ்க்கான சட்னி வச்சு நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இந்த வெஜ் மோமோஸை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அன்லிமிட்டெட் ஃபுட்டீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.